அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இன்றைய மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கையாக சரியாக மாலை 5 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தேதி நவம்பர் மாதம் 4/11/2021. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் என் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் மகிழ்ச்சியாக இரவு நேர தீபாவளியை கொண்டாடுங்கள். இந்த வானிலை அறிக்கையில் நம்ம இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்கள் எங்கெங்கே மழை பதிவாக போகுது, மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வரப்போகக்கூடிய அந்த புயல் சின்னத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இன்றைக்கு இரவு வட தமிழகத்தை ஒட்டி வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சியும் அரபிக்கடலில் கடலுடன் இணைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் நிலவி வருகிறது. இவைகள் இரண்டும் ஒரு பக்கம் காற்று கிழக்கு திசை காற்றாக வலுவாக ஈர்த்து தென் தமிழக பகுதியில் தற்போது திருநெல்வேலி மற்றும் குமரி, தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அதாவது இப்போது கூட பெய்து கொண்டு இருக்கிறது. அதிகபட்சமாக சேரன் மகாதேவியில் 14 சென்டிமீட்டர் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக சேரன் மகாதேவியில் 14 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகி இருக்கிறது. இதனால் தாமிரபரணி ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டு இருக்கிறது. மேலும் வரக்கூடிய மணி நேரங்களில் குமரி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேற்று இரவு வானிலை அறிக்கையிலும் இந்த நெல்லை, திருநெல்வேலி குமரி, நெல்லை இந்த 2 மாவட்டங்கள்லையும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் சேரன் மகாதேவியில் தலா 14 சென்டிமீட்டர் பதிவு இருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கும் வரக்கூடிய மணி நேரத்தில் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் கன முதல் மிக கனமழையும், தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், விருதுநகர், தேனி மற்றும் மதுரை, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழையும், நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழைங்கிறது எதிர்பார்க்கலாம். மிதமானது முதல் கனமழை வரையும் எதிர்பார்க்கப்படுகிறது. சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக விட்டு மிதமான மழை என்பது இரவு எதிர்பார்க்கலாம். தென் தமிழகம் முழுவதுமே இன்று இரவு விட்டு மழை என்பது எதிர்பார்க்கலாம். மேலும் வங்கக்கடலில் வருகிற 10ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இது தமிழகத்தை நோக்கி 10 முதல் 11ஆம் தேதிக்குள் அமையும். வட தமிழக கடற்கரை ஒட்டி இருக்கும்போது இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுவே ஆய்வு முடிவு. நன்றி, வணக்கம்.